ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். வீட்டு வழியாக ஒரு நண்டு போனதுங்க. சரி ரசம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஐடியாவில் தான் பிடிச்சோம். பட் ஆனால் அது வயிற்றுக்குள்ளே நிறைய குட்டி இருந்தது. ஒரு பாட்டில் எடுத்து போடும்போது தான் தெரிஞ்சது, பாருங்கள் எவ்வளோ குட்டி இருக்குதுன்னு. குட்டி குட்டியாக ரொம்ப க்யூட்டாக இருந்தது. ஸோ அம்மா பிள்ளைங்க அப்படின்ற சென்டிமெண்ட் நமக்கு மட்டுமா, எல்லா உயிருக்குமே இருக்கு இல்லையா? ஸோ அதை நம்ம கண்டிப்பாக மதிக்கணும். ஸோ மனசு வரல ரசம் வைக்க, ஸோ இறக்கி அதே வாக்கிலே போய் விட்டுட்டோம். ஸோ போட்டோம் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.